இது ஒரு அம்மா பனிக்கரடி பார்த்தீங்கன்னா, வேட்டைக்கு போகும்போது தன்னோட உடம்புல வந்துட்டு ஒரு கட்டை வந்து குத்திருச்சு. அந்த குட்டி பனிக்கரடி பார்த்தீங்கன்னா, அத எடுக்க ட்ரை பண்ணுது. ஆனா எடுக்க முடியல. அந்த குட்டி பனிக்கரடி பார்த்தீங்கன்னா, உடனே வந்து பக்கத்துல யாரோ இருக்காங்களான்னு போய் ஹெல்ப்புக்கு வந்து கூப்பிட போகுது. அங்க பக்கத்துல பார்த்தீங்கன்னா, ஒரு டென்ட் இருக்கிறத கவனிச்ச அந்த குட்டி பனிக்கரடி பார்த்தீங்கன்னா, அங்க போய் ஹெல்ப்புக்கு வந்து கூப்பிடுது. அந்த டென்ட்டுக்குள்ள இருந்த ஒரு பெண்மணியும் பார்த்தீங்கன்னா, ஏதோ ஹெல்ப்புக்கு தான் கூப்பிடுதுன்னு சொல்லிட்டு அங்க போய் பார்க்கும்போது, அவங்க அம்மா பார்த்தீங்கன்னா, அந்த கட்டையில வந்து மாட்டிட்டு இருக்கு. உடனே அந்த கட்டைய பிடுங்கி போட்டு அவங்களுக்கு வந்து பேண்டேஜ் ஒட்டி விடுறாங்க. இந்த குட்டி பனிக்கரடி செஞ்ச செயல பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கிறத மறக்காம கமெண்ட்ல லீவ் பண்ணிட்டு போயிடுங்க.